ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரௌனி ரெசிபி. ஆமாங்க, குயிக் அண்ட் ஈஸி சிம்பிளாக ஒரு ஃப்யூஜி சாக்லேட் ப்ரௌனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இதுவரை என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். நான் இதுக்காக ஒரு பேக்கிங் பேன் எடுத்திருக்கேன். இது 9 இன்ச்சு பேன். இதில் பட்டர் ஷீட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஸ்கொயர் ஷேப், சர்க்கிள் ஷேப் எது உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கோ அந்த பேன் எடுத்துக்கோங்க. பட்டர் ஷீட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட எல்லா பக்கமும் படுற மாதிரி பட்டரோ இல்லை ஆயிலோ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் ப்ரௌனி ஒட்டாமல் வரும். அதுக்காக இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். பவுலில் ஒரு சீவர் வச்சுக்கிறேன். அதில் 1 கப்பு மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவு, ஆல் பர்பஸ் ஃப்ளோர். இதில் 1/2 கப்பு சாக்கோ பவுடர் சேர்க்குறேன். கூடவே ஒரு பிஞ்சு சால்ட். இது மூணுத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம சேர்க்குற மாவு ஐட்டம்லாம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அது நம்ம பேக் பண்ணக்குள்ளே நல்லா வராது. அதுக்காக இதை நல்லா சலிச்சு விட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா சீவ் பண்ணிக்கோங்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ கலக்கிட்டு இந்த ஃப்ளோரை ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம இதுக்கு தேவையான சாக்லேட் எடுத்துக்கலாம். இதுக்காக நான் குக்கிங் சாக்லேட் எடுத்திருக்கேன். குக்கிங் சாக்லேட்டை நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு இந்த ப்ரௌனிக்கு 9 இன்ச் பேனுக்கு தேவையான அந்த பர்பஸ் ஃப்ளோருக்கு தகுந்த மாதிரி 100 கிராம் சாக்லேட் எடுத்திருக்கேன். 100 கிராம் உங்களுக்கு மெஷர் பண்ணுறதுக்கு நான் 3/4 கப்பு அளவு மெஷர் பண்ணியிருக்கேன். இது 100 கிராம் கரெக்டாக வரும். இப்போ இதுக்கு தேவையான அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். இது 1/2 கப்பு. இந்த ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த 1/2 கப்பால் 1 கப் அளவு, 1/2 கப் மெஷரிங் பவுலில் ஒரு இது பட்டர் எடுத்திருக்கேன். 1 கப்பு மெஷரிங் பவுலில் 3/4 கப்பு அளவுக்கு டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மெல்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு பவுலில் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு அது மேலே இந்த பட்டர் மிக்சர் கலவையை தூக்கி வச்சிங்கன்னா, பட்டரும் சாக்லேட்டும் கலந்த கலவையை தூக்கி வச்சிங்கன்னா 2 நிமிஷம் லீவ் பண்ணிவிடுங்க. அது நல்லா கரைஞ்சி வந்துடும். அது 2 நிமிஷத்துக்கு கழிச்சு நல்லா ஸ்பூன் வச்சு கலக்கி விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்சர் கிடச்சிரும். இப்போ இதை நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது இன்னொரு பவுல் எடுத்துக்கிறேன். இதில் 2 முட்டை சேர்க்குறேன். முட்டை அளவு வந்துட்டு என்னோடது வந்து மீடியம் சைஸ் முட்டை. 2 முட்டை சேர்க்குறேன். உங்களோட முட்டை சைஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முட்டையோட சைஸ் வந்து ரொம்ப பிக்காக இருந்துச்சுன்னா 2 போதும். ரொம்ப ஸ்மாலாக இருந்துச்சுன்னா 3 எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கலக்கின முட்டை கூட 3/4 கப்பு நார்மல் சர்க்கரை சேர்க்குறேன், வெள்ளை சர்க்கரை. 3/4 கப்பு வந்து நான் 1/2 கப்பு பவுலால் ஒரு தடவையும் 1/4 கப்பு பவுலால் ஒரு தடவையும் சேர்த்துக்கிறேன். அடுத்தது ப்ரௌன் சுகர் 1 கப்பு சேர்க்குறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த 2 சர்க்கரையும் முட்டை கலவையோடு நல்லா கலந்து வர மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. ப்ரௌனியில் வந்து அளவு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரௌனி செய்யறதுக்கு பர்ஃபெக்ட் அளவு கன்சிஸ்டன்சி வரலன்னா ப்ரௌனியும் நல்லா வராது. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து வந்துடுச்சு. இப்போ கலந்து வந்த இந்த கலவையோடு நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருந்த பட்டர் சாக்லேட் மிக்சரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நான் இந்த அளவு மெஷரிங் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. கரெக்டான அளவில் போட்டு செஞ்சிங்கன்னா ப்ரௌனி பர்ஃபெக்டாக வரும். இப்போ இந்த மிக்சர் எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மூத் பேட்டர் நமக்கு கிடைக்கும். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃப்ளோர் மிக்சரை, மைதா மாவும் ப்ளஸ் கொக்கோ பவுடரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த கலவையை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நான் தனியாக வேறு எந்த ஒரு வாட்டரோ ஹாட் வாட்டரோ இல்லை மில்க் எதுவுமே சேர்க்கல. ஜஸ்ட் இந்த கலவை அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃப்ளோர் மிக்சரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு கலக்கி எடுத்துக்கலாம். பேட்டர் வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்றா கலந்து வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம பேக்கிங் பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஷீட் ஃபிக்ஸ் பண்ணி ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேக்கிங் ட்ரேயில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண அந்த கலவையை ஊற்றிக்கலாம். இந்த ப்ரௌனியோட பேட்டர் வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் ப்ரௌனி வந்து சூவியாக நல்லாயிருக்கும், சாப்பிட சாஃப்டாகவும். இப்போ இதை நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டது மேலே கொஞ்சமாக நான் சாக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். சாக்கோ சிப்ஸு இல்லைன்னா குட்டி குட்டி சாக்லேட் பீசஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேணும்னா நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இல்லை சாக்லேட் எதுவுமே வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே கூட ப்ளைனாகவும் பேக் பண்ணலாம். ரொம்ப அதிக டிஃப்ரென்ஸ் இருக்காது. இந்த மாதிரி சாக்லேட் சேர்க்கக்குள்ளே இன்னும் கொஞ்சம் சாக்லேட்டியாக சூவியாக நல்லாயிருக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் சாக்கோ சிப்ஸும் ஆட் பண்ணுறேன். இந்த சாக்கோ சிப்ஸை கொஞ்சம் உள்பக்கமாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பேக் பண்ணிடலாம். இப்போ அவனில் வச்சு 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட ப்ரௌனி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் மேலே எப்படி இருக்குன்னு, ஃப்ளீமி லேயராக இருக்குது. இப்போ இதை செக் பண்ணிக்கலாம் குக் ஆகிருக்கான்னு. உள்ள கத்தியில் ஓட்டில் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ரௌனியை எடுத்துட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின மறுபாடு கட் பண்ணுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் யம்மி சூவி ஃப்யூஜி ப்ரௌனி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.